ஒரு வரியில் திருக்குறள். அறத்துப்பால். அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. இறைவனே மூல ஆதாரமான முதல்வன். கற்பது பேரறிவுடைய இறைவனை வழிபடவே. இறைவனை வழிபட்டால் புகழ் வாழ்வு உண்டு. இறைவனை வழிபட்டால் துன்பமில்லை. இறைவனை வழிபட்டால் தீய செயல்கள் விலகும். இறைவனை வழிபட்டால் நிலைத்து வாழ்வர். இறைவனை வழிபடாமல் கவலை தீராது. இறைவனை வழிபடாமல் பிறவி தீராது. இறைவனை வணங்காத தலை உணர்வற்றது. இறைவனடி பிறவியை நீக்கும். அதிகாரம் 2. வான் சிறப்பு. மழை அமுதம் போல் பயன்படுகிறது. உணவை விளையச் செய்வது மழை. மழை பெய்யாவிட்டால் பசி வருத்தும். மழை பெய்யாவிட்டால் உழவு தொழில் இல்லை. பெய்யாமல் கெடுத்தாலும் பெய்து காப்பது மழை. மழை பெய்யாவிட்டால் பசுமையே இல்லை. மழை பெய்யாவிட்டால் கடல் கூட வற்றிவிடும். மழையில்லாவிட்டால் வழிபாடுகள் இல்லை. மழையில்லாவிட்டால் தானம் தவம் கெடும். மழையில்லாவிட்டால் நேர்மை கெட்டுப் போகும். அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. நல்லவர்களின் ஒழுக்கம் உயர்வு பற்றி நூல்கள் கூறும். பற்றை விட்டவர்களின் பெருமையை அளவிட முடியாது. தீமையை விட்டு நன்மை நாடுவதே அறம். கட்டுப்பாடு காப்பவன் வாழ்வியல் விதை போன்றவன். ஆசைகளை அடக்குகின்றவன் கடவுளுக்கு ஒப்பானவன். அரிய பெரிய செயல்கள் செய்வோர் பெரியவர். உணரும் புலனறிவு உடையவனிடமே உலகம் உள்ளது. முழுமையான மொழி பெருமையாக பேசப்படும். நல்லவரின் கோபத்தின் முன் நிற்க முடியாது. அகம் குளிர்ந்து அன்பு செய்பவர்களே அந்தணர். அதிகாரம் 4. அரண் வலியுறுத்தல். அறம் சிறப்பும் செல்வமும் தரும். அறத்தை மறந்தால் அதைவிட கேடில்லை. முடிந்தவரையில் அறம் செய்வதே மேலானது. மனத்தில் அழுக்கில்லாமல் இருப்பதே அறம். பொறாமை ஆசை கோபம் தீய சொல் இழுக்கானவை. அறமே இறுதி வரை உறுதுணையாகும். அறத்தின் தன்மையை சுட்டி காட்ட முடியாது. அறச்செயல் துன்பம் வரும் வழியை அடைக்கும். அறம் செய்து வருவதே இன்பம். முயன்று செய்யும் செயல் அறச்செயல் ஒன்றே. அதிகாரம் 5. இல்வாழ்க்கை. இல்லறம் பிறருக்கு உதவி செய்வதற்கே. கைவிடப்பட்டோரை காப்பதே இல்லறம். அறநெறியை போற்றி காப்பதே இல்லறம். பகுத்துண்டால் வாரிசு வாழும். அன்பும் அறமுமே இல்லறத்தின் பயன். அறவழி இல்லறமே மேலானது. எளிமையான இல்லறமே தலைமையானது. இல்லறம் தவத்தை விட மேலானது. பழியின்றி வாழ்வதே இல்லறத்தின் பெருமை. வழிமுறை தெரிந்து வாழ்பவன் தெய்வம். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். இன்ப வாழ்வு நெறிமுறைகள் நாளை தொடரும்.